ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் நோ திங்ஸ் நம்ம பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பயோமிமிக்ரி அப்படின்னா என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மிமிக்ரினா என்ன? நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து காப்பி பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். பயோனா என்ன? நேச்சரில் இருக்க பிளான்ட்ஸு, அனிமல்ஸ் இதெல்லாம். ஸோ நேச்சர்லேருந்து இருக்கிற ஐடியாஸு, கான்செப்ட்ஸ்லாம் எடுத்து நம்மளோட ப்ராப்ளமை நம்ம சால்வ் பண்ணிக்கிறது பேர் தான் பயோமிமிக்ரிங்கிறாங்க. இந்த பயோமிமிக்ரி பற்றி சொல்லணுன்னா இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிறோன்னா புல்லட் ட்ரெயின். ஜப்பான் போவோம். ஜப்பான்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்லா ஞாபகம் வருது புல்லட் ட்ரெயின்ஸ். அப்படி இருக்கும்போது ஷின்கான்சன் ஒரு புல்லட் ட்ரெயின் இருந்திருக்குங்க 1989. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த புல்லட் ட்ரெயின் வந்து டனல்லேருந்து வெளியில் வரும்போது ரொம்ப சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. அந்த சவுண்டு எதனால் வருதுன்னா அது அவ்வளோ ஸ்பீடில் வரதுனால புல்லட் ட்ரெயின்லாம் வந்து 200 km/h ஸ்பீட் போகும்னு சொல்கிறாங்க. அதோட அதிகமாக ஸ்பீட் போகும். அப்படி இருக்கும்போது டனலில் பயங்கரமாக காற்றை அழுத்திட்டு வெளில வரும்போது அது ரொம்ப சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. இது எப்படிடா சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இன்ஜினியரிங் டீமை செட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அதில் ஒரு இன்ஜினியர் வந்து என்ன இருக்காருன்னா இஜி நகாட்சுங்கிறது அவரோட பேர். அவர் வந்து ஒரு பேர்ட் வாட்சராக இருந்திருக்காரு. இந்த பைனாகுலர்ஸ்லாம் வச்சுட்டு பறவைங்களை பார்ப்பாங்கள்ல, இந்த சாங்சுவரிக்கு போயிட்டு காட்டில் போயிட்டு பார்ப்பாங்களா, அந்த மாதிரி பேர்ட் வாட்சராக இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் நினச்சிருக்காரு, நம்ம ஏன் இந்த பறவைங்களை இருக்கிற டிசைனு இதோட கான்செப்ட்லாம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணி இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது தான் ஃபஸ்ட்டு அவர் எந்த பறவையை எடுத்திருக்காருன்னா ஆந்தையை எடுத்திருக்காரு. ஆந்தையெல்லாம் வந்து நைட்டில் பறக்கும்போது சவுண்டே இல்லாமல் பறக்குமாங்க. அது எப்படி அப்படி சவுண்டே இல்லாமல் பறக்குதுன்னா அதோட ரெக்கையில் இருக்கிற ஃபெதர்ஸ்னால தான். ஸோ அந்த ஃபெதரை எடுத்துகிட்டு அந்த ஃபெதரை வந்து எப்படி அந்த ஃபெதரில் இருக்கிற ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு அதே மாதிரியே இந்த புல்லட் ட்ரெயினில் ஒரு பார்ட்டு டிசைன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பறவை என்ன பார்க்குறாருன்னா பென்குயின் பார்க்குறாரு. பென்குயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருப்போம், ஃபோட்டோஸில் பார்த்துருப்போம். அப்படியே பனியில் வலிக்கிட்டே போகும் படுத்த மாதிரியே. அதோட பார்த்திங்கன்னா அதோட வயிற்று பகுதி வந்து அவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குமா, அதனால் வந்து ஐஸில் ஈஸியாக ஸ்கேட் ஆகிட்டே அதால் போக முடியும், ஸ்லைட் ஆகிட்டே போக முடியும். ஸோ அந்த கான்செப்டையும் எடுத்து இதில் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பேண்டோ கான்செப்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு பேண்டோகிராஃபுங்கிற ட்ரெயினோட ஒரு பார்ட் இருக்குங்க, அதில் யூஸ் பண்ணுறாங்க. பேண்டோகிராஃப்னால் என்னென்னு கேட்குறீங்களா? நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் பார்த்துருப்போம்ல, மேலே ஒயர் இருக்கும், அதை ஒயரை டச் பண்ண மாதிரி கம்பி டச் பண்ணிட்டே போகும்ல, அதுதாங்க பேண்டோகிராஃப். ஸோ இந்த கான்செப்ட் எடுத்து அந்த பேண்டோகிராஃபில் டிசைன் பண்ணுறாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த ட்ரெயினோட நோஸ், அதனால தான் வந்து இவ்வளோ சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அதை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கும்போது கிங்ஃபிஷர் பறவையே வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்திருக்காரு. கிங்ஃபிஷர் வந்து தண்ணியில் எவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக பறந்தாலும் தண்ணிக்குள்ளே கரெக்டாக போய் மீனை பிடிச்சிட்டு வந்துடும். ஸோ எப்படி அதால் பண்ண முடியுதுன்னு பார்க்கும்போது அந்த கிங்ஃபிஷரோட பீக்கில் தான் அதோட ரகசியம் இருக்குது. அதை என்ன பண்ணாங்க, அந்த கிங்ஃபிஷரோட பீக்கை வந்து டிசைனாக எடுத்துகிட்டு அந்த புல்லட் ட்ரெயினோட ஃப்ரண்ட், அதாவது புல்லட் ட்ரெயினோட நோஸை வந்து டிசைன் பண்ணுறாங்க. அப்படி டிசைன் பண்ணி பார்க்கும்போது இந்த புல்லட் ட்ரெயின் வந்துங்க முன்னாடி இருந்ததோட ரொம்பவே சவுண்டு வந்து கம்மியாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் மற்ற பேர்ட்ஸ்லேருந்து இருக்கிற கான்செப்ட் எடுத்து அந்த யூஸ் பண்ணதுனால எனர்ஜி எஃபிஷியன்சியும் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸாம்பிள் வெல்க்ரோ. ஆமாங்க, இந்த டிவியில் ஆட்லாம் வரும்ல, கட்டிக்கோ வேஸ்டிங் வருது பார்த்தீங்களா, அதில் யூஸ் பண்ணுற அதே வெல்க்ரோ தான். நம்ம லைஃப்பில் எப்போயாவது ஒரு தடவை நம்ம வெல்க்ரோ வச்சுருந்த ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருந்திருப்போம். அது எப்படி வந்துச்சுங்கிறது நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. அந்த வெல்க்ரோவை கண்டுபிடிச்ச பேர் வந்து ஜார்ஜ் மெஸ்ட்ரல். அவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, அவர் காலையில் நாய் கூப்பிட்டு வாக்கிங் போயிருக்காரு. அப்போ வாக்கிங் போகும்போது அந்த நாயோட முடியல மேலே குட்டி குட்டி சீடு வந்து ஒட்டிகிட்டு இருந்திருக்கு. என்னடா இந்த விதையெல்லாம் எப்படி ஒட்டிகிட்டு இருந்திருக்கு, அவர் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ரொம்ப ஸ்ட்ராங்காக நாய் முடியோட அது வந்து ஒட்டிகிட்டு இருந்திருக்கு. அப்புறம் கஷ்டப்பட்டு ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணார், அந்த சீடை வந்து அவர் மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தாரு. அப்படி பார்க்கும்போது தான் அந்த சீடில் இருக்க அந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முள்ளோட எட்ஜில் வந்து ஹூக் மாதிரி டிசைன் இருந்திருக்கு. அந்த ஹூக் தான் வந்து நாயோட முடியோட டைட்டாக அட்டாச் ஆகிருக்கு. அப்போ பாருங்கள், அது உடனே அவர் என்ன யோசிச்சார், இதை ஏன் நம்ம ஏதாவது ப்ராடக்ட்டில் யூஸ் பண்ணக்கூடாது, இப்போ வரைக்கும் கம் மாதிரி தான் போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்கு பேசாமல் இந்த மாதிரி வெல்க்ரோ மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு பார்த்து தான் அந்த வெல்க்ரோங்கிற இந்த சீடு, இந்த விதையில் இருக்குல்ல, இந்த விதையில் இருக்கிற அந்த முள், அந்த டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹூக் டிசைன் வச்சு தான் வெல்க்ரோங்கிற ப்ராடக்ட்டை அவர் டிசைன் பண்ணுறாரு. பார்த்திங்களா, நம்ம லைஃப்பில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான், ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு நேச்சர்லேருந்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி வந்த கதை இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். லோட்டஸ். நம்ம லோட்டஸில் வந்து தாமரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தாமரை இலையில் நீர் வந்து ஒட்டாது, தண்ணி பட்டால் கூட அதை அப்படியே தண்ணி வந்து வழுக்கிட்டு போயிடும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது ஏன் அப்படி ஆகுதுன்னா, தாமரை இலையில் குட்டி குட்டி முள் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன பண்ணுன்னா தண்ணியோட ட்ராப் அதில் பட்டும்போது அது வந்து அதில் ரோல் ஆகி போயிடும். அது மட்டும் இல்லைங்க,
தாமரை இலையில் ஏதாவது அழுக்கு இருந்தால் கூட இந்த இந்த தண்ணி ரோல் ஆகி போகும்போது அது வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடும். ஸோ அதனால தான் தாமரை இலையை வந்து செல்ஃப் க்ளீனிங் லீவ்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி இப்போது பெயிண்ட் அடிக்கும்போது, பில்டிங்கில் பெயிண்ட் அடிக்கும்போதெல்லாம் ஏன் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறத பார்த்து அந்த மாதிரி பெயிண்ட் வந்து டிசைன் பண்ணுறாங்க. இப்படி டிசைன் பண்ணுற பெயிண்ட் வந்து பில்டிங் கிடச்சா என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், மழை பெய்யும் போது தண்ணி வந்து உள்ளேயும் சீப் ஆகாது. அதே நேரத்தில் ஏதாவது பில்டிங் மேலே இருக்க அழுக்கும் வந்து தண்ணி படும்போது ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகிடும். ரொம்ப நல்லா இருக்குல்ல. கரையான் புத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்ல, அதெல்லாம் வந்து கரையான்லாம் வந்து ஒரு பெரிய ஆர்கிடெக்ட்னே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கரையான் வந்து அதோட புத்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணும். எப்படி டிசைன் பண்ணுன்னா, வென்டிலேஷன் பக்காவாக இருக்கிற மாதிரி ஆர்கிடெக்ட்ஸ்லாம் இந்த கரையான் புத்து டிசைனை பார்த்து பில்டிங்ஸ் டிசைன் பண்ணுறாங்க. அப்படி டிசைன் பண்ணுற பில்டிங்ஸில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், மற்ற பில்டிங் கம்பேர் பண்ணும்போது வென்டிலேஷன் ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. டெம்பரேச்சர் மற்ற பில்டிங் கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாவே குறைஞ்சிருக்குங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ பார்த்திங்களா, ஒரு சின்ன ஒரு கரையான் தான், ஆனால் அது யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக்கை நம்ம அப்சர்வ் பண்ணி அதை நம்ம லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். அது எவ்வளோ பெரிய ஒரு எஃபெக்ட் இருக்குது பாருங்கள். மைக்கேல் ஃபெல்ப்ஸ், அமெரிக்கன் ஸ்விம்மர், நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒலிம்பிக்ஸில் நிறையா மெடல் ஜெயிச்சார், கோல்டு மெடல் ஜெயிச்சார். அவர் ஒரு ஸ்விம் வேர் யூஸ் பண்ணார். அந்த ஸ்விம்மர் பார்த்திங்கன்னா ஷார்க்கோட ஸ்கின் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஷார்க்கோட ஸ்கின்னில் இருக்கிற அமைப்பை வச்சு அதே டிசைன் பண்ணி இந்த ஸ்விம்வேர் டிசைன் பண்ணுறாங்க. அப்படி என்னடா இருக்குது இந்த ஸ்விம்வேரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷார்க்கோட ஸ்கின் தாங்க ஃபஸ்ட் நம்ம பார்க்கணும். ஷார்க்கோட ஸ்கின்னை நம்ம மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கும்போது அதில் வந்து டென்டிகல்ஸுங்கிறது ஒரு அமைப்பு இருந்திருக்கு. ஒரு சின்ன பல்லு மாதிரி அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன், லைனாக நிறையா இருக்குது அது ஸ்கின்னில் வந்து இருந்திருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா, ரெண்டு விதமாக அது வந்து ஷார்க்குக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒன்று, பாக்டீரியா உள்ளே போகாமல் தடுக்குது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அது ஸ்விம் பண்ணும்போது நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அந்த ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ணுற அந்த ஒரு தன்மையை எடுத்து தான், அந்த ஒரு டிசைனை எடுத்து தான் இந்த ஸ்விம்வேரில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்படி யூஸ் பண்ணும்போது நல்லா ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ண முடியுது. பார்த்திங்களா, நேச்சரில் எவ்வளோ நம்ம பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் எல்லாமே நேச்சர்லேயே இருக்குது. நேச்சர்லாம் ரொம்ப முன்னாடியே வந்துருச்சுங்க. நம்மளுக்கு ஹியூமன்ஸ் வரத்துக்கு முன்னாடியே நேச்சர் இருந்திருக்கு, பிளான்ட் இருந்திருக்கு, அனிமல்ஸ் இருந்திருக்கு. ஸோ நம்மளுக்கான சொல்யூஷன்ஸ் எல்லாமே, காம்ப்ளெக்ஸான ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன்ஸ் எல்லாமே நேச்சர்லேயே இருக்குங்க. இவ்வளோ ரைட் பிரதர்ஸ் இருக்காங்களா, அவங்க ஃபஸ்ட்டு ஃப்ளைங் மிஷின் கண்டுபிடிக்கும் போது நாங்கள் பிஜினை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொபாட்டிக்ஸில் வந்து மரம் ஏறுற ரோபோட்லாம் தயாரிக்கிறாங்க. அது எப்படின்னா வந்து இன்ச் ஒன்று இருக்குது, அது மரம் ஏறும், அழகாக ஏறும். அது எப்படி ஏறுதுங்கிறத பார்த்து அதே மாதிரியே ரோபோட்டை டிசைன் பண்ணுறாங்க. பயோமிமிக்ரி இந்த டேர்மை யார் ஃபஸ்ட்டு டிஃபைன் பண்ணுறாங்கன்னா, ஜானியன் பென்யூஸுங்கிறவங்க தான் இந்த டேர்மை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறாங்க. எங்கன்னா 1997 அவங்க ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணுறாங்க இந்த பயோமிமிக்ரி கான்செப்ட்ஸ்லாம் வச்சு. அப்போ தான் வந்து இந்த பயோமிமிக்ரிங்கிற ஒரு டேர்மை அவங்க டிஃபைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நிறையா கம்பெனிஸ், பெரிய பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்க்கெலாம் அட்வைஸராக இருந்திருக்காங்க. அந்த ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனிஸ்க்கெலாம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கும் அவங்களோட ப்ராடக்ட்டில். ஸோ அப்படி வரும்போது அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் எப்படி நேச்சரில் இருக்கிற ஐடியாஸ், டிசைன்ஸ் எடுத்து ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இப்போலாம் என்ன பண்ணுறாங்க, நிறைய கம்பெனிஸ் இந்த மாதிரி ஒரு பயாலஜிஸ்ட்டை அவங்களோட அட்வைஸராக வச்சுருக்காங்க. இந்த புது ப்ராடக்ட் கண்டுபிடிக்கும் போது வர ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக நேச்சர்லேருந்து இருக்கிற ஐடியாஸை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போது பயோமிமிக்ரிங்கிற டேர்ம் வந்து ரொம்பவே ஒரு வைட் ஸ்ப்ரெட் டேர்முங்க. எல்லா இடத்துலையும் பரவலாக பேசப்படுறது. எல்லா பெரிய பெரிய கம்பெனிஸும் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி நேச்சர்லேருந்து இருக்கிற ஐடியாஸ், டிசைன்ஸ்லாம் எடுத்து அவங்க ப்ராடக்ட்டில் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு ஏற்படுற காம்ப்ளெக்ஸான ப்ராப்ளம்ஸில் எப்படி ஈஸியாக சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிக்கலாங்கிறது பார்க்குறதுக்கு இப்போ நேச்சர் தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, நேச்சரை நம்ம ஒழுங்காக பாதுகாக்கணும். நேச்சரை பாதுகாத்தா நேச்சர் நம்மளை பாதுகாக்கும். நம்மளுக்கு ஏற்படுற காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன்ஸையும் அது கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.